Hi friends, welcome to Sakisvlog. இன்னைக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மஸ்கட் நைட் ஃபெஸ்டிவல் தான் போயிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு 6 இடத்துல நடக்குது. இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நசீம் கார்டன் தான் போயிட்டு இருக்கோம். ஓமான்ல இருக்க எல்லாருக்குமே தெரியும் மஸ்கட் நைட் ஃபெஸ்டிவல் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இது வந்து டிசம்பர் 23 ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி 21 வரையுமே நடக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா நசீம் கார்டனில் அடால்ட்டுக்கு வந்து 600 பைசாவும் பிலோ 12 இயர்ஸ்க்கு வந்து 300 பைசாவும் தான் வாங்குறாங்க. கையில் டேக்லாம் கட்டிட்டு அப்படியே உள்ளே அனுப்புகிறாங்க. உள்ளே போகும்போதே நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. குட்டீஸ்லாம் விளையாடுற மாதிரி நிறைய ரைட்லாம் இருக்குது. ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஒவ்வொரு ஷோக்கும் ஒவ்வொரு டைமிங் இருக்குதுங்க. நசீம் கார்டனில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெஷலி வந்து ஃபயர் ஒர்க்ஸ் தான் ஹைலைட்டு. அது வந்து கரெக்டாக 8 o'clock வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 8 o'clock ஸ்டார்ட் பண்ணி 5 நிமிஷம் தான் போடுறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃப்ரைடே மட்டும் 15 minutes வந்து ஃபயர் ஒர்க் போடுறாங்கன்னு எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. நாங்கள் போனது வந்து வியாழக்கிழமை தான் போனோம். அதனால் 5 minutes தான் அந்த டைமில் போட்டாங்க. நிறைய பேருக்கு வந்து எந்தெந்த ஷோ எந்தெந்த டைம் நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அவங்களாம் நிறைய பேர் வந்து கமெண்டில் கேட்குறீங்க எந்த டைம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபயர் ஒர்க் வந்து 8 o'clock வந்து ஷார்ப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. நிறைய ஃபுட் ஸ்டால்லாம் இருக்குது. ஆனால் காஸ்ட்லிங்க, ரொம்ப காஸ்ட்லி. வெளியில் கிடைக்கிறத டபுள் ட்ரிபிள் மடங்காக இருக்குது. அதனால் குட்டீஸ்க்குலாம் நம்ம வீட்டிலேருந்தே ஏதாவது கொண்டு போகிறது வந்து பெட்டர்னு நான் நினைக்கிறேன். இல்லைனா ஆசைக்காக ஏதாவது வாங்கி கொடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய கேம்ஸ்லாம் குட்டீஸ்க்கெலாம் கண்டக்ட் பண்ணாங்க. அப்புறம் நிறைய டான்ஸ் எல்லாம் பண்ணாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஹார்ஸ் ரைட்லாம் இருக்குதுங்க. ஒரு ஆளுக்கு வந்து $1 சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டில் எங்கள் கிருத்தியாக போகணுன்னு சொன்னால் நல்லாவே என்ஜாய் பண்ணால் நல்லா சேஃபாக கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து விட்டாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஈவினிங் 4 o'clock ஸ்டார்ட் பண்ணி 11 o'clock வரைக்குமே நடக்குது இந்த ஃபெஸ்டிவல். ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டிசம்பர் 23 ஜனவரி 21 மட்டும்தான். நாங்கள் ஃபஸ்ட்டு போன இடம் பார்த்திங்கன்னா நசீம் கார்டன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏகப்பட்ட கூட்டம், நல்ல க்ரௌடு இருந்துச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்கள் யாரெல்லாம் நசீம் கார்டன் விசிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹெரிட்டேஜ் வில்லேஜ் போயிருந்தவங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒமானிஸோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அதில் காட்டியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. ஒமானிஸோட டான்ஸு, அது போக அவங்களோட ட்ரெஸ்ஸிங்கு, அது போக பார்த்திங்கன்னா அவங்க ஃபுட் ஸ்டைலு, அந்த மாதிரி எல்லாமே வந்து நிறைய வந்து அதில் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸ்பெஷலாக இன்னொன்று சொல்லணும்னா ஒமானி அல்வா அங்கேயே ப்ரிப்பேர் பண்ணி அங்கேயே சேல் பண்ணுறாங்க. அது கூடவே காவாவும் கொடுக்குறாங்க ஃப்ரீயாக. அப்படியே அந்த குளிருக்கு வந்து சூப்பராக காவா வாங்கி குடிச்சு பார்த்தீங்க. சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. சுகரே இல்லை. ஏதோ மூலிகை மருந்து கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே என் ஹஸ்பண்டை கொடுத்துட்டு அப்படியே எஸ்கேப் ஆகிட்டேன். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஸ்வெட்டர் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த குளிருக்கு வந்து ஸ்வெட்டர் இல்லாமல் முடியாது. அதனால் அந்த குளிருக்கு தேவையான பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு பேக்கப் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு குளிராக இருந்துச்சு எங்களுக்கெல்லாம். அன்றைக்கி வந்து நாங்கள் 11 மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தோம். இருக்கிற எல்லாத்தையும் சுற்றி எடுத்து பார்த்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு 11 மணி ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணோம்.
انتوا قلتوا القرآن الكريم وانتوا قلتوا الانجيل صح؟ الحق صح؟ الحق زين اذا نقطة لهذا الفريق وصفر لهذا الفريق. والسؤال الثالث هو في تعلم الحفل الدرس. تتجدد الفعاليات في ليالي مسقط عام $1. Kitty go. Wow. எடுத்தீங்களா கிட்டி? ஹாய் கிட்டி, அம்மா பாரு ஸ்மைல். ஓகே. பிடிச்சுக்கோ. குதிரை மேடம். Sama.
ஆமா இங்க லோக்கல் ஃபுட் அப்படிதானே? எப்படி பண்ணுவாங்க இது போட்டோ போட்டோ ஓகே ஓகே இந்த இதுல வர சொல்லுங்க இப்போ அவ அங்கதான் போறா இதுல வரல பயப்படலாம் செய்யல இருந்தா ரெண்டு வாங்குங்க ஆ 400 பைசா தானே சவர்மா இது பாப்கார்ன் எவ்வளவு 300 பைசா தின்றாங்களா எனக்கு ஒன்று வந்து